என்ன வைக்க நம்ம வீட்டுல ஏசி கிடையாது. சரி ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் உட்காந்துலான்னு பார்த்தா நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ் கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்குவோம். நம்ம மேகலா ஃப்ரிட்ஜ் வாங்கலான்னு இருக்கேன். இப்போ என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு பார்த்து சொல்லு. ஃப்ரிட்ஜா? இந்த ஃப்ளிப்கார்ட்லாம் ரேட்டு கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. அதுவும் உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா அதுக்கு 5% கேஷ்பேக் வேற உனக்கு கிடைக்கும். ஐயா கிரெடிட் கார்டா? அதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல. ஏன் சித்தப்பு, நிஜமாவா சொல்ற? உங்ககிட்ட கிரெடிட் கார்டே கிடையாதா? ஆமா, என் சிபில் ஸ்கோர் வெறும் 600 தான். இதுக்கு ஏன் கிரெடிட் கார்டு தருவான்? எத்தனை தடவை அப்ளை பண்ணியாச்சு, ஃபுல்லு ரிஜெக்ட் தான். நான் சொல்ற மாதிரி நீ பண்ணன்னு வச்சுக்கவேன், உனக்கு வேலை இருக்கோ இல்லையோ உன் கிரெடிட் ஸ்கோர் எப்படி இருந்தாலும் உனக்கு ஒரு அருமையான கிரெடிட் கார்டு கிடைக்கும். அதை ப்ராப்பரா 6 மாசத்துக்கு நீ யூஸ் பண்ண உன் சிவில் ஸ்கோர் நல்லா ஏறிடும். அப்படியா? ஆமா, SBM Z கிரெடிட் கார்டு இருக்கு. நிஜமாவா? அது மட்டும் இல்ல சித்தப்பு, இது லைஃப் டைம் ஃப்ரீ கிரெடிட் கார்டு. உனக்கு எந்த விதமான ஜாயினிங் ஃபீஸும் கிடையாது, ரினியூவல் ஃபீஸும் கிடையாது. உன்னோட இன்கம் ப்ரூஃப், பே ஸ்லிப்னு அதை இதையும் கேட்க மாட்டாங்க. ஈஸியா அப்ரூவ் ஆயிரும். சூப்பர், இப்போ அப்ளை பண்றேன். அதுவும் இந்த கார்டை பயன்படுத்தி Flipkart, Amazon மூலமா நீ ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணனா உனக்கு 5% வரைக்கும் கேஷ்பேக் கிடைக்கும். நைகா, டாமினோஸ் மாதிரினா 80க்கும் மேலான பிராண்ட்ல நீ இந்த கார்டு மூலமா பர்ச்சேஸ் பண்ணனா உனக்கு 15% கேஷ்பேக் கிடைக்கும். இதுல பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? இந்த கார்டுல இருக்கிற பணத்தை டைரக்டா உன் பேங்க் அக்கவுண்ட்க்கே நீ ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணிக்க முடியும். இதெல்லாத்த விட Z ஆப் மூலமா நீ UPI பேமெண்ட் பண்ணன்னு வெச்சுக்கோ, உனக்கு மாசத்துக்கு ஃபிளாட் 2% கேஷ்பேக் கிடைக்குது. which means மாசத்துக்கு 500 ரூபாய் வரைக்கும். அண்ட் உனக்கு ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இன்ஸ்டாமார்ட், புக் மை ஷோல 20% டிஸ்கவுண்ட்டும் கிடைக்குது. இந்த கார்டை பெறதுக்கு உங்ககிட்ட ஒரு 2000 ரூபாய் இருந்தா போதும். அதுல நீ FD போட்டு அதுக்கு நீ 7% இன்ட்ரெஸ்ட் வர வாங்கலாம்னா பாரு. ஒரு பக்கம் பணத்தை சேமிச்ச மாதிரி ஆச்சு, இன்னொரு பக்கம் கிரெடிட் கார்டு கிடைச்ச மாதிரி ஆச்சு. அது போக உனக்கு 45 நாள் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியட் கிடைச்ச மாதிரி ஆச்சுல. ஜஸ்ட் மாசம் கொஞ்சம் இந்த கார்டு மூலமா நீ பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஆன் டைம்ல அதை பே பண்ணிட்டேன்னா உன் கிரெடிட் ஸ்கோர் 6 மாசத்துல ஓஹோன்னு ஆயிரும். என்ன நான் சொல்றது? அருமையான ஐடியா. சேனல் பயோல இருக்கு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீ அப்ளை பண்ணு. உனக்கு 100% கார்டு கிடைக்கும். என்கிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கு, அதை வந்து FDல போடுறேன். இன்னைக்கே கார்டை வாங்குறேன், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை வாங்குறேன். குளு குளு குளுன்னு இருக்கு. Boss wala. Be the boss.